படத்தில் ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப டெக்னிக்கலாகவும் சரி, கொரியோகிராஃப் பண்ணுற அந்த விதமாகவும் சரி, எக்ஸலண்ட்டாகவே அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்டிஆரோட கரியர் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு நம்ம இந்த படத்தை சொல்லலாம். மாநாடு எப்படி அவருக்கு வந்து ஒரு பெரிய கம்பேக் கொடுத்து நான் இன்னும் ஃபீல்டில் தான் இருக்கேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணாரோ, கோலிவுட் எப்பெல்லாம் வந்து ஒரு ஃபால் டவுனை ஃபேஸ் பண்ணும்போது இப்போ எப்படி விக்ரம் வந்து நம்ம அப்படியே தூக்கி நிறுத்துச்சோ, ஒரு பெரிய 600 crores பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் பண்ணி நவுத்தி எடுத்துச்சோ, அந்த மாதிரி வெந்து தணிந்தது காடு உண்மையிலே பெரிய பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு உண்டான எல்லா பாசிபிலிட்டிஸுமே இருக்கு. ஒன் ஆஃப் த பெஸ்ட் கரியர் ஒன் ஆஃப் த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க ஒரு 5 நிமிஷத்துலேயே முத்து வீரன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் மேலே நீங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அவனை பயங்கரமா நோட் பண்ணுவீங்க, அவனை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருப்பீங்க. அவன் நடை, உடை, பாவனை, அவன் சாப்பிட்ற விஷயங்கள்ல இருந்து, பேசுற விஷயங்கள்ல இருந்து. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படத்துல ஒரு முக்கியமான சீன் இருக்கு. ஓப்பனிங் சீன்ல அவர் வந்து ஒரு முள்ளு காட்டுல இருந்து தப்பிச்சு வருவாப்புல, முதுகெல்லாம் முள்ளாயிடும். அதுல இருந்து பேரலா பாத்தீங்கன்னா ஒரு 2 to 3 நாள் ஒரு சீன் போகும். அடுத்து அவரோட டிராவல்